கைஸ் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Zeb Juke பார் 4050 அப்படிங்கிற பட்ஜெட்டில் இருக்கிற ஒரு சவுண்ட் பாரோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம எப்பவும் பட்ஜெட்டில் சவுண்ட் பார் வாங்கணும்னாலே கண்டிப்பாக சப்வூஃபர் மிஸ் ஆகும். ஸோ ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில், அதாவது என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4500 5000 ரூபாய்க்குள்ள தான் சேல் பண்ணுவாங்க, மாற்றி சேல் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் கொடுக்குறது நல்ல விஷயம். ஸோ அதுக்காகவே இதில் வீடியோ போடலான்ட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஸ்பீக்கரோட அன்பாக்சிங் பார்க்கலாம். உள்ளே எடுத்தோடனே நமக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரிமோட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வாலில் மவுண்ட் பண்ணுறதுக்காக வால் மவுண்ட் கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சார்ஜ், அதாவது அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு தெர்மாக்கோலில் சவுண்ட் பாரும் சப்வூஃபரும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு கவரில் அந்த வால் மவுண்ட் கிளாம்ப் ஒட்டுறதுக்காக ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிமோட்டுக்காக பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியாக ஆடியோ கேபிள் கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம வீட்டில் டிவியில் சவுண்ட் பார் கனெக்ட் பண்ணுவோம். ஒன்றா டிவி 32 இன்ச்சு, 43 இன்ச்சு, 50 இன்ச்சு இல்லை அதுக்கு மேலே அது மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவே பெருசாக இருக்குது. அதில் எங்கே போய் நம்ம சவுண்ட் பார் வைக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, இந்த சவுண்ட் பார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸே மினி சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இடம் கவர் ஆகிற அந்த ஃபீலே இருக்காது. ஸோ நீங்கள் சின்னதாக இருக்கேன்னு கவலைப்படாதீங்க, சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு சவுண்ட் நல்லாவே வரும். இப்போ இதனோட டிசைனை பற்றி சொல்லணும்னா ரொம்ப காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெளியே எங்கேயாவது போகிறீங்கன்னா கூட அதை எடுத்து பேக் பண்ணிட்டு நீங்கள் காரில் பைக்கில் வேணால் எங்கே வேணால் எடுத்து போயிடலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மெட்டல் மிஸ் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் அவுட்புட் வர இடத்துல அங்கேயே பார்த்தீங்கன்னா Zebronicsன்னு அவங்களோட பிராண்டை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. டாப் சைட் பாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா க்ளோ ஆகிற ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா லப்பர் ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க கிரிப்புக்காக. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் செவுத்தில் ஸ்க்ரூவில் வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். இதில் போர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்வூஃபர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க, பவர் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் USB, ஆக்ஸ், ஆப்டிக்கல், HDMI கனெக்ட் பண்ணுறதுக்கு போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக இந்த மாதிரி பட்ஜெட்டில் இருக்கிற சவுண்ட் பார்லாம் பார்த்தீங்கன்னா HDMI கனெக்ட் பண்ணுறதுக்கு போர்ட் கொடுக்க மாட்டாங்க. பட் இதில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. பட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் பவர் ஆன் பட்டனும் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பாரில் 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. 15 வாட்ஸ் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதாவது 30 வாட் ஸ்பீக்கர் சவுண்ட் பாரில் கொடுத்துருக்காங்க. இப்போ சப்வூஃபரை பற்றி பார்க்கலாம். சப்வூஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 வாட்ஸ் அவுட்புட் வரக்கூடிய சப்வூஃபர் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு சவுண்ட் பாரும் சப்வூஃபரும் சேர்த்து 75 வாட்ஸ் அவுட்புட் இந்த ஸ்பீக்கர் செட்டப்பில் வரும். உங்களுக்கு சப்வூஃபரும் பார்த்தீங்கன்னா சின்னதாக காம்பேக்டாக இருக்குது. இதுலேயும் இங்கே Zebronics அவங்களோட பிராண்டை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க சில்வரில். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஏர் ஃப்ளோ ஆகிறதுக்காக ஒரு வெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு சின்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் சவுண்டு வால்யூம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக சவுண்ட் பாரில் ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்கான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன LED லைட் கொடுத்துருக்காங்க. அது மூலிமா தான் நம்ம சவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இதை நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோன்லேயே சவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். பட் டிவியில் கனெக்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த லைட் இண்டிகேஷன் மூலிமா தான் நீங்கள் சவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். ரிமோட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரில் குட்டியாக ரிமோட் இருக்கும் பார்த்தீங்களா, ரேடியோக்கெலாம் அந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரிமோட்டில் ஓவராலாக எல்லா பட்டன்ஸும் கவர் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக பேஸ், ட்ரிபிள் இது ரெண்டையும் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பண்ணுறதுக்கு 4 பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு ஆடியோ சாம்பிள் பாட்டுவாங்க. It's hard to breathe, but that's alright. Hush. Now around my room, my world's so bright. It's hard to breathe, but that's alright. Hush. கைஸ் இப்போ நான் சொன்ன எல்லா ரிவ்யூவும் நான் இந்த சவுண்ட் பாரை வாங்கி ரிவ்யூ பண்ணல. லவுடோலி டெக் சுகுமார் அண்ணா என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஸோ சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் அவர் சொல்கிறதே கேட்டு வந்துருங்க. இந்த வித்தவுட் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஒரு டிவியில் எப்படி சவுண்ட் வருமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுத்தது. சுத்தமாக அந்த எஃபெக்டே வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எப்போ அந்த பேஸுக்காக வந்து நம்ம சப்வூஃபரை கனெக்ட் பண்ணுறோமோ ரியலாகவே அந்த அவுட்புட் வந்து செம சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். 4500 ப்ரைஸ் ரேஞ்சும் போது நிறைய ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் இருக்கும். அதையும் கூட நம்ம டிவியில் கூட கனெக்ட் பண்ணலாம், ப்ளூடூத்லையும் கனெக்ட் பண்ணலாம். ஆனால் நம்ம அந்த சப்வூஃபர் மாட்டும் போது வரக்கூடிய எஃபெக்ட் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. இதுலேயுமே அப்படி தான் 4500 ப்ரைஸ் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு சவுண்ட் குவாலிட்டின்னு வரும்போது ரியலாகவே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. குறிப்பாக ஒரு சின்ன ரூமெல்லாம் இருக்குன்ற பட்சத்தில் இது போதுமான அளவாக தான் இருக்குது. நல்ல சவுண்டு கொடுக்குது. குறிப்பாக 80% சவுண்ட் வச்சு கேட்குறீங்க அப்படின்னும் போது ஃப்ரீக்வன்சி செப்பரேஷன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுவே 100% அப்படின்னும் போது வால்யூம் ரொம்ப ஹையாக இருக்குது. பட் அந்த செப்பரேஷன் எல்லாமே ஒன்றா மெர்ஜான மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்தது. ஸோ கேட்குறீங்க அப்படின்னும் போது 80ல் வச்சு கேளுங்க. அதை வாங்குறவங்க ரியலாகவே அந்த சவுண்ட் எஃபெக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்குமே பிடிக்கும். சவுண்ட் பார் வாங்கணும், அதுவும் சப்வூஃபரோட வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப பட்ஜெட்டில் வேணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது சூட்டபிளாக இருக்கும். கைஸ் இந்த சவுண்ட் பார் ஆர்டர் பண்ணுறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பண்ண வேண்டியதான் பண்ணிடுங்க. See you on next video. டாட்டா, பை பை.